ஹலோ மக்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது ப்ரெஸ்டேஜ் இண்டக்ஷன் குக்டாப்போட ரிவ்யூ தான். மாடல் வந்து பிஏசி 16.0 ப்ளஸ். இதோட ஃபீச்சர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியன் மெனு ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்ட்டுருக்காங்க, பாஸ் ஃபங்க்ஷன் இருக்குன்ட்ருக்காங்க. ஆனால் மோஸ்ட்லி எல்லா இண்டக்ஷன் குக்டாப்லேயும் பாஸ் ஃபங்க்ஷன் வருது. இப்போ ஏரோடைனமிக் கூலிங் சிஸ்டம், ஆட்டோமேட்டிக் வோல்டேஜ் ரெகுலேட்டர், யூனிக் டிசைன் ஃபார் ப்ரொடக்ஷன் அகேன்ஸ்ட் இன்செக்ட், பூச்சிலாம் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருந்தது பார்த்திங்கன்னா இந்தியன் மெனு ஆப்ஷன்ஸ் தான். இப்போ நான் இதை அன்பாக்சிங் பண்ண போகிறேன், வாங்க பார்க்கலாம். இந்த பாக்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 ஐட்டம்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இண்டக்ஷன் குக்டாப்பு, அப்புறம் யூசர் மேனுவல். ஃபஸ்ட்டு யூசர் மேனுவலில் லைட்டாக கோத்ரூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இண்டக்ஷனோட ரிவ்யூக்கு போயிடலாம். ஸோ ஃபஸ்ட் பேஜில் பார்த்திங்கன்னா இந்த இண்டக்ஷன் குக்டாப்போட ஃபீச்சர்ஸ் போட்டிருக்காங்க, ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பர்ச்சேஸ் பண்ணி வித்தின் 7 டேஸ்க்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வாரண்டிக்காக ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு இந்த பேஜில் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அது கொடுத்துருக்காங்க. நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. இதை பற்றி சொன்னாலே வீடியோ 1/2 hour ஓடும். ஸோ அதனால் நீங்கள் வாங்கினீங்கன்னா படித்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு கான்செப்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இண்டக்ஷன் குக்டாப்பில் பார்த்திங்கன்னா இது மாதிரி மேக்னெட்டிக் வேவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேட்டர்டாக இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு ரேடியேஷன் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் அந்த பேஜில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸு, அப்புறம் இண்டக்ஷன் குக்டாப்போட பார்ட்ஸ் பற்றிலாம் சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அதோட மோட்ஸ், என்னென்ன மோட்ஸ் இருக்குது, எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வெசல்ஸ் என்னென்ன வெசல்ஸ் யூஸ் பண்ணலாம், என்னென்ன வெசல்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே தெரியும் இண்டக்ஷனில் வந்து என்ன வெசல் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்கிற வெசல்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணலாம், பட் ஃப்ளாட்டாக இருக்கணும், அது மட்டும்தான். மெயின்டெனன்ஸ் அண்டு க்ளீனிங், இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரபிள் ஷூட்டிங். ஸோ ஏதாவது இஷ்யூ வந்தால் தான் ட்ரபிள் ஷூட்டிங்கை வந்து நம்ம பண்ணியே பார்க்க முடியும். இப்போ அதை பண்ண முடியாது. அப்புறம் எரர் கோடு, என்னென்ன கோடுக்கு என்னென்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வாரண்டி கார்டு, நம்மளோட காப்பி. சப்போஸ் ஏதாவது ஒரு டீலர்கிட்ட வாங்கினீங்கன்னா இதை ஃபில் பண்ணி தருவாங்க. அப்புறம் வாரண்டி பற்றின இன்ஃபர்மேஷன் இதுதான் இந்த புக்கில் இருக்குது. இந்த இண்டக்ஷன் குக்டாப்போட பில்டு குவாலிட்டி பற்றி சொல்லலான் இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் கம்மியாக தான் இருக்குது, ஆனாலுமே மெட்டீரியல் குவாலிட்டியாகவே இருக்க மாதிரி இருக்குது. இது நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. பட்டன்ஸும் கூட பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவே இருக்குது. குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. எப்போதுமே இண்டக்ஷன் ஸ்டவ்வு, அயன் பாக்ஸு, இந்த மாதிரி ஹெவியான எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பெரிய ப்ளக் பாயிண்டில் யூஸ் பண்ணுங்கள், சின்ன ப்ளக் பாயிண்டில் யூஸ் பண்ணாதீங்க. அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ப்ளக் பாயிண்ட் வந்து கருகி போடுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். ஏன்னா அதுக்கு வந்து அந்த அளவுக்கு வாட்ஸ் வந்து தாங்கிக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்காது. இந்த மாதிரி பெரிய சுவிட்ச் பாயிண்ட்டை வந்து சூஸ் பண்ணி அதில் ப்ளக் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ப்ளக்கை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கிறேன். இண்டக்ஷனில் உள்ள எல்லா எல்இடி பல்பும் ஆன் ஆகிட்டு ஆஃப் ஆகிருச்சு. ஸோ இண்டக்ஷன் குக்டாப் வந்து இப்போ ரெடியாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்தியன் குக்கிங் மோட்ஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு மோடாக வச்சுட்டு அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நான் ரிவ்யூ பண்ணி காட்ட போகிறேன்.
ஃபஸ்ட்டு ப்ரெஷர் குக் மோடு இதை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ பிசி வந்துச்சு, பிசினா ப்ரெஷர் குக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஃபால்ட்டாக 200 டிகிரி செல்சியஸ் இருக்குது. 1300 வாட்ஸ் எலக்ட்ரிசிட்டி வந்து அது சப்ளை ஆகுது. சப்போஸ் எனக்கு டெம்பரேச்சர் நான் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். எனக்கு டைமர் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ரெஷர் குக் மோடு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் குக்கருக்கு மட்டும் இல்லாமல் மோஸ்ட் ஆஃப் த குக்கிங்க்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா யூசர் மேனுவலில் போட்டிருக்காங்க. செகண்ட் குக்கிங் மோடு வந்து பார்த்திங்கன்னா கறி, ஏதாவது குழம்பு வைக்கிறது, சியூ கறி. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்ம டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். டைமரும் பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா ப்ரெஷர் குக் மோடு மாதிரி தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தோசை அண்டு சப்பாத்தி மோடு, தவா யூஸ் பண்ணி பண்ணுறதுக்கு. இது கொஞ்சம் அந்த ஃபஸ்ட்டு 2 மோடை விட இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் டெம்பரேச்சர் இன்க்ரீஸும் பண்ண முடியாது, டிக்ரீஸும் பண்ண முடியாது. ஆனால் டைமை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு 2 மோடுக்கும் இந்த மோடுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து இட்லி, இந்த மோடு பார்க்கலாம். இந்த மோடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். டைமரும் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு 2 மோடு மாதிரி தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டீப் ஃப்ரை மோடு, ஏதாவது பொரிச்சு எடுக்காது அப்படின்னா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். டைமர் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு 2 மோடு மாதிரி தான். நெக்ஸ்ட்டு ஹீட் மில்க் மோடு. இந்த ஹீட் மில்க் மோடில் நீங்கள் டிக்ரீஸ் பண்ண முடியும் டெம்பரேச்சரை, பட் இன்க்ரீஸ் பண்ண முடியாது. ஏன் இதை எப்படி வச்சுருக்காங்கன்னா, டெம்பரேச்சர் ஓவர் ஆனால் பார்த்தீங்கன்னா பால் பொங்கி வலிஞ்சிரும். அந்த பொங்கி வலியாமல் இருக்கிறதுக்காக தான் இதுதான் மேக்ஸிமம் டெம்பரேச்சர் அப்படின்னு வச்சுருக்காங்க. பட் நீங்கள் டைமர் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த மோடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இருக்கிறது கீப் வார்ம், எதையாவது ஒன்று சூடாகவே வச்சுருக்கணும். இப்போ டீ ஷாப்பில் எல்லாம் பார்த்தீங்கன்னா டீயை சூடாகவே வச்சுருக்கிறதுக்காக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மினிமம் டெம்பரேச்சரில் தான் இருக்கும். இதை நீங்கள் இன்க்ரீஸும் பண்ண முடியாது, டிக்ரீஸும் பண்ண முடியாது. பட் டைமரை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட் மோடு என்னென்னு பார்த்தீங்கன்னா சாட்டை மோடு. சாட்டை மோடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெம்பரேச்சரை டிக்ரீஸ் பண்ணிக்கலாம், இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். டைமரையும் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த இண்டக்ஷன் குக்டாப்பில் உள்ள மோட்ஸு. இதில் வந்து டிஃபர் ஆகிற மோட்ஸ் என்னென்ன மோட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோசை அண்ட் சப்பாத்தி இந்த மோடு டிஃபர் ஆகும், ஹீட் மில்க் டிஃபர் ஆகும், கீப் வார்ம் இந்த 3 மோடு மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்ற மோடெல்லாம் பார்த்தீங்கன்னா மொரலஸ் சேமாக தான் இருக்கும். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா இந்த இண்டக்ஷன் குக்டாப் வந்து எந்த கன்ஃபியூஸுமே இல்லாமல் ரொம்ப கிளியராக நம்ம யூஸ் பண்ணலாம். இதுதான் இந்த இண்டக்ஷன் குக்டாப்போட ரிவ்யூ. ஒரு சின்ன சஜஷன், இப்போ உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ப்ளக் பாயிண்ட்ஸ் கிச்சனில் கண்டினியூஸாக இருந்துச்சுன்னா, ஒரு 3 ப்ளக் பாயிண்ட் 4 ப்ளக் பாயிண்ட் இருந்துச்சுன்னா, ஒரு ப்ளக் பாயிண்டில் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ், இன்னொரு ப்ளக் பாயிண்டில் மிக்சி, இன்னொரு ப்ளக் பாயிண்டில் மைக்ரோ ஓவன், இது மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட எலக்ட்ரிக்கல் ஹெவி அப்ளையன்சஸை ஒரே நேரத்தில் யூஸ் பண்ணாதீங்க. சப்போஸ் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஏதாவது ஒன்று குறைஞ்சி போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். தட்ஸ் ஆல் மக்களே, என்னோட ரிவ்யூ முடிஞ்சிருச்சு. நன்றி, வணக்கம்.